வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மினி குக்கிங் அண்ட் வீலாக் தமிழ் சேனலில் நான் லாஸ்ட் வீக் அந்த ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற ஒரு நர்சரி போயிருந்தேன். அங்கே நிறைய டைப் ஆஃப் பிளான்ட்ஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அது உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. நீங்கள் போய் எந்த டைப் ஆஃப் பிளான்ட்டு கேட்டாலும் இருக்குது, கொடுக்குறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா சொல்லுங்கள், நான் அட்ரஸ் கொடுக்குறேன். இது ஸ்பைடர் பிளான்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது. நிறைய குரோட்டன்ஸ், நல்லா இன்டோர் பிளான்ட்ஸு எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து தென்னை மரம் இது எல்லாமே இருக்குது. மாதுளம் பழச்செடிலாம் மொட்டை மாடியில் கூட வைக்கலாம். பெரிய தொட்டியாக பார்த்து வைக்கணும். மெயினாக போனது வந்து பார்த்திங்கன்னா, ரோஸ் செடியெல்லாம் வாங்கணும், கலர் கலராக வாங்கணும் அப்படின்ட்டு தான் போனேன். நான் மேக்ஸிமம் வாங்கியிருக்கிறது என்னென்னா, நாட்டு ரோஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இந்த ரோஸ் செடி காமிச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கும் அப்படின்னாங்க. அதனால் அதில் ஒரு செடி எடுத்திருக்கேன். அதாவது எப்படின்னா, செடி பெருசாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க, சின்னதாக இருந்தால் அதுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அதே மாதிரி இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் இதெல்லாம் கொஞ்சம் வாசனையாக நல்லா இருந்தது. அதனால் இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். மல்லி செடி வந்து இது வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, 10 அடுக்கு மல்லி அப்படின்னாங்க. நார்மலாக அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. இது 10 அடுக்கு மல்லின்னாங்க. நான் ரொம்ப அழகாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் அவ்வளோ பெரிய ஒரு பூ பார்த்தேன். இது கொஞ்சம் பெரிய செடியில் உள்ள பூ சூப்பராக இருந்தது. அதனால் இதில் ஒரு 2 செடி வாங்கியிருக்கேன். நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு நான் பெட்ஷீட்ஸ் காமிச்சிருப்பேன். நான் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன்னு. ரொம்ப நல்லாயிருக்கு. கலர் ஃபேட் ஆகலை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.